ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பூஜா பார்லர். இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 நிமிஷத்துலேயே சூப்பரான மீன் குழம்பு செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறோம். வெந்தயம் போட்டுக்கிறோம். வெந்தயம் பொரிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா வெங்காயம் போடுறோம். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துக்கிறோம். இதில் என்னென்ன இருக்குன்ட்டு நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. தேங்காய், பூண்டு, இஞ்சி நிறைய போடக்கூடாது, சும்மா ஒரு துண்டு போட்டு போட்டால் போதும். பூண்டு ஒரு 4 பல் இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கணும். அதிலே நல்லா அரைச்சிக்கணும் பார்த்துக்கோங்க. அது நல்லா அரைச்ச பிறகு அதை இதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மிளகாய் தூள் போடணும். தனியா தூள், சில்லி பவுடர் ஃப்ளேவருக்காக போடுறது, நல்லா ஒரு காரசாரமாக இருக்கும், அதுக்காக போடுறது தான். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்கும் பார்த்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மீன் போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லாவே சிம்மில் வச்சிங்கன்னா சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான வீடியோவில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ரெகுலர் வீடியோ அப்டேட்